இப்படி ஒரு கம்பு நாட்டி அண்ணா ஒரு அவர் எடுத்து முடிக்கட்டா நீங்கள் பேசுங்க. இந்த வயலில் நான் ஒரு பெரிய வயல்னா ஒரு ஏக்கர் வயலில் ஒரு 10 இடத்துல 10 முளை கம்பு அடித்து வயலை விட ஒரு 4 அடி வசனம் கூட இருக்கணும். அப்போ ஒரு 6 அடி 7 அடி வளர்ச்சி கம்பாக இருக்கணும். அந்த கம்புக்குள்ள அடித்து இறக்கும்போது 1 அடி 1.5 அடிக்குள்ள இறங்கும்போது ஸ்ட்ராங்காக நிற்கும். அதில் ஒன்லி மட்டை நீளம் மட்டை கொடுத்தா 2 ஆந்தை வந்து உட்காந்து நிற்கும், எலி வராது. மற்றபடி பூச்சிகள் முக்கியமாக நம்ம எதிராளியோட பூச்சிகளை பிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி கள்ளி செடி ஈஸியில் நாசாகாது இல்லை.